ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் அபீஸ் குக்கிங்ஸ் அண்ட் vlogs. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நான் வந்து எப்படி வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து நான் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது, காய்கறிகள்லாம் வாங்கும்போது வீக்லி இவ்வளோ காய்கறிகள் வாங்கணும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி தான் வாங்குவேன். இந்த வீக் வாங்கின வெஜிடபிள்ஸை வந்து அடுத்த வீக் நான் வாங்குறதில்ல. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு கொடுக்கும்போது வந்து ஃபேமிலியிலையுமே சரி எல்லாருமே சாப்பிட்றாங்க. நமக்குமே அதான் போர் அடிக்காமல் இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து ஒன்றா எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட போகிறேன். வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆனியன்ஸ், டிஓபி, டொமேட்டோ, ஆனியன், பொட்டேட்டோ, இந்த மூணுமே வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இந்த மூணையுமே வந்து நல்லா காற்றோட்டம் இருக்கிற மாதிரி வெளியில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அது கெட்டு போகாமல் அதை வந்து அது பாட்டுக்கு காஞ்சிட்டே அது பாட்டுக்கு இருக்கும். மேக்ஸிமம் காஞ்ச அந்த வெங்காயத்தில் உள்ள சருகு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கண்டெய்னரில், அதாவது பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணி நல்ல ஆஃப் சர்ஃபேஸ் இருக்கிற ஏரியாவாக வச்சிடணுங்க. அண்ட் இதே ப்ரொசீஜர் தான் நம்ம வந்து தக்காளி அண்ட் உருளைக்கிழங்கு, டொமேட்டோ, ஆனியன், பொட்டேட்டோஸ்க்கும் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அந்த வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு ஒரு கண்டெய்னர்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கண்டெய்னரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வைப் பண்ணி விட்டுருங்க, நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. இதை மாதிரி நல்லா சுற்றிலும் வந்து துடைக்கும் போது நமக்கு அந்த பிளாஸ்கெட்டுமே வந்து ஸ்க்ராட்ச் ஆகாமல் நீட்டாக நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம எப்படி வாங்கினோமோ அதே மாதிரி புத்தம் புதுசாகவே இருக்கும். அந்த பேஸ்கெட்டில் வந்து கீழே வந்து இதை மாதிரி ஒரு டிஷ்யூஸ் விரித்து அதுக்கப்புறமா வந்து வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா வந்து வெஜிடபிள்ஸில் எக்ஸஸாக ஏதாவது மண், தூசி, ஏதாவது வேஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கீழே போய் நம்மளுக்கு வந்து இந்த பேஸ்கெட் வந்து நமக்கு வந்து நாசம் பண்ணாமல் நீட்டாக இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து லெமன்ஸை இதை மாதிரி வந்து தண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். இது பார்த்திங்கன்னா வந்து 1 மந்த் ஆனாலுமே நமக்கு அது பாட்டுக்கு இருக்கும். இது வந்து லாஸ்ட் மந்த் வாங்கின லெமன் தான், அது பாட்டுக்கு இருக்குது எனக்கு. நான் தண்ணி மட்டும் அப்பப்போ மாற்றிடுவேன் 1 வீக்குக்கு ஒன்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கேரட்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இதை மாதிரி வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரும்போது, இந்த மாதிரி கேரட், பீன்ஸ் இது மாதிரிலாம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரும்போது உப்பு தண்ணி இல்லை மஞ்சள் தண்ணி இல்லைனா பேக்கிங் சோடா வச்சுருக்கக்கூடிய தண்ணி, இந்த தண்ணியில் வந்து நீங்கள் வந்து லைட்டாக வாஷ் பண்ணிடணும். இல்லைனா நார்மல் வாட்டர்லையாவது வாஷ் பண்ணி இதை மாதிரி நல்லா வெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா வந்து ட்ரையாக இதில் உள்ள ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. பிகாஸ் வந்து நம்ம வந்து பேண்டமிக் சுச்சுவேஷனில் இருக்கோம். இந்த மாதிரி கொரோனா சுச்சுவேஷனில் வந்து நம்ம இதை மாதிரி வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்பவே வந்து சேஃப். கேரட்ஸில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து மேலே உள்ள நுனி, அதுக்கப்புறமா கீழே உள்ள அந்த டிப்பு, இது ரெண்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அது வந்து அழுக ஆரம்பிக்கும். வந்து கேரட்ஸில் மேலேயும் கீழேயும் வந்து இந்த மாதிரி அந்த நுனிகள் இருக்கும்ல, எட்ஜஸில் வந்து கட் பண்ணிட்டோம்னா அது வந்து நமக்கு 1 வீக்ஸ்லேருந்து 2 வீக்ஸ் வரைக்குமே அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா வந்து 1 வீக் தகுந்த மாதிரி காய்கறிகள் மட்டும்தான் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு வரிசை பண்ணி இந்த 7 டேஸ்க்கும் உண்டான காய்கறிகள் தான் வாங்கிடுவேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணிப்பையில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது காய்கறிகள் எல்லாமே வந்து வாடி போன மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் துணிப்பையில் வந்து ஸ்டோர் பண்ணுறது இல்லை. எனக்கு வந்து அது ஃபீஸிபிளாக இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஜிப்லாக் பேக்கில் தான் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா வந்து நல்ல கார்டன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. வந்து நான் வந்து எப்பவுமே யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் அண்ட் இந்த ஜிப்லாக் பேக்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு எது ஃபிசிபிளோ நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த மட்டுமே வந்து துணி பைகள் இருக்கும் இல்லையா, அதை விட இந்த மாதிரி ரேப்பிங் பேக்ஸில் வந்து எனக்கு ஃபீஸிபிளாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. வந்து நான் அதில் தான் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். ஜிப்லாக் பண்ணி விட்டுட்டோன்னா வந்து உள்ளே வந்து ஆசோகுலேஷன் ரொம்ப இல்லாமல் இதை மாதிரி நல்லா வந்து டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் அண்ட் முருங்கைக்காய் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மாங்காய் வந்து நமக்கு வந்து ஒரு 15 டேஸ்க்குமே வந்து நமக்கு ரொம்ப வந்து மாடாது. ஜஸ்ட் வாஷ் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். முருங்கைக்காவுமே அப்படி தான். அதோடய டிப்பை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம குழம்புக்கு போடுற மாதிரியோ பொரியலுக்கு போடுற மாதிரியோ கட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம்.
ஸோ மாங்காவை நல்லா கழுகியாச்சு, அதை துடைச்சாச்சு. கிச்சனுக்குன்னே அதாவது நம்ம வெஜிடபிள்ஸ்க்குன்னே தனியாக வந்து நீங்கள் வந்து இதை மாதிரி ஏதாவது ஒரு கிளாத் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து இதை மாதிரி கிச்சன் வெஜிடபிள்ஸ்க்குன்னு தனியாக வந்து கிளாத் யூஸ் பண்ணுங்கள். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இதை மாதிரி நுனிகள்லாம் கட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து இடம் வந்து பற்றாக்குறை இருக்காது. நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். ஸோ இதை மாதிரி பீஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து பாக்ஸ்லேயோ இல்லைனா ஜிப்லாக் பேக்லேயோ இல்லை துணிப்பையிலையோ எதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதை மாதிரி நான் கண்டெய்னரில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அண்ட் வந்து எக்ஸஸாக உள்ளதை ஜிப்லாக் பேக்கில் ஸ்டோர் பண்ணிப்பேன். இப்படி இருக்கும்போது நமக்கு 15 days வரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ சண்டே, மண்டே, டியூஸ்டே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சண்டேஸில் வந்து நான்வெஜ்ஜஸ் தான் எடுப்பாங்க. ஸோ வந்து மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேலேருந்து சாட்டர்டே வரைக்குமா உள்ள வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணி வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீஸிபிளாக இருக்கும். பல்காக வாங்கி வந்து வெஜிடபிள்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணோம்னா அதில் வந்து சத்துக்கள் அதிக அளவில் இருக்காது, நமக்கு அந்த ஃப்ரெஷ்னஸும் இருக்காது. ஸோ அப்படி பண்ணுறதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ இதை மாதிரி ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாவக்காய் பார்த்துடலாம். பாவக்காய் வந்து நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் பாவக்காய் வாங்கியிருக்கேன். நல்ல பொடி பாவக்காய் வாங்குறதா இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து கண்டெய்னர்லேயோ இல்லைனா ஜிப்லாக் பேக்லேயோ துணிப்பையிலையோ ஸ்டோர் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் பாவக்காய் அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து பாவக்காய், கீரை இது மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் வந்து ஒன் டே வாங்கின நாள்லேருந்து ஒரு நாளோ இல்லை மறுநாள் 2 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணி முடிச்சுடுவேன். ஸோ இதை மாதிரி கட் பண்ணி வச்சுடுவேன். ஸோ நுனிகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து 2ஆவோ இல்லை 3ஆவோ இதை மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே. கீரை வகைகள் மேக்ஸிமம் வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து அதை நம்ம 2 daysல யூஸ் பண்ணி முடிச்சிடறோம் அப்படின்னா வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். 1 week 2 weeksல வந்து கீரையை வந்து வச்சு சாப்பிடவே கூடாது. மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தண்ணி காய்கறிகள், வெள்ளரிக்காய், சௌச்சௌ, இந்த மாதிரி பீக்கங்காய் இதை மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு இதை மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே மாங்காய் வந்து நீங்கள் சாதாரணமாக ஸ்டோர் பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி ஸ்டோர் பண்ணால் போதும். அது அது பாட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு 1 week வரைக்குமே அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு மேலே அது வாட தொடங்கிடும். ஸோ வந்து நான் இப்போ பார்த்திங்கன்னா பீன்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பீன்ஸ் பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ரெஷ் பீன்ஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை மாதிரி வந்து நம்ம பார்க்காம எடுக்கக்கூடிய பீன்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடணும் நம்ம ஃப்ரிட்ஜில் போடுறதுக்கு முன்னாடி. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி இதை மாதிரி ஏதாவது வேஸ்டேஜாக உள்ள வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி பீன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஜிப்லாக் பேக்லேயோ துணிப்பையிலையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ரஃப்பாக தான் வந்து வாஷ் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா மஞ்சள் தூளோ இல்லைனா உப்போ போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இன்னுமே ஹைஜீனிக்காக இருக்கும். இல்லைனா பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் வந்து வெஜிடபிள்ஸ்க்குன்னே வந்து தனி சானிடைசர் மாதிரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பீன்ஸை பார்த்திங்கன்னா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு ஃபேனுக்கு கீழே வச்சு நல்லா ட்ரை பண்ணி வச்சுடுங்க. ஸோ வந்து ஓரளவுக்கு நமக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சில பீன்ஸில் பார்த்திங்கன்னா அந்த டிப்லலாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி அழுகல் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து உடச்சி அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு 10 days வரைக்கும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறது பெருசு இல்லைங்க, அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் வந்து நம்மளோட அந்த வேஸ்டேஜ்லேருந்து பாதுகாக்கலாம். அண்டு நமக்கு வந்து காசும் அந்தளவுக்கு வந்து மிச்சமாகும். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த ஃப்ரிட்ஜில் கொடுத்துருப்பாங்களே இந்த கண்டெய்னரில் ஒவ்வொன்றா வந்து அடுக்கி ஸ்டோர் பண்ணிட வேண்டியதா. ஒன்றுக்கு மேலே ஒன்று ப்ரெஷர் கொடுத்து திணிச்சு வைக்கக்கூடாது. எல்லாமே வந்து செப்பரேட்டாக தனித்தனியாக அதுக்குன்னு வந்து குறிப்பிட்ட ஒரு தனியான இடங்களை வந்து ஒதுக்கி அதுக்கப்புறம் தான் வந்து
நீங்கள் வந்து அடுக்கணும். இல்லைனா வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அமுக்கி வைக்கும்போது வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தாங்க சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே இது மாதிரி அடுக்கிட்டு, ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கீரையை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து முருங்கைக்கீரை வாங்கியிருக்கேன். முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆர்டினரி கீரை மாதிரி இல்லை, கொஞ்சம் வந்து ஹார்ட் டைப்பில் தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஸோ அந்த பூவையுமே வந்து பூ மொட்டு இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அதுவுமே சத்துக்கள் தான். அதை வேஸ்ட் பண்ணாமல் அதையுமே வந்து நம்ம பொரியலோ இல்லைன்னா குழம்புக்கோ சேர்த்துக்கலாம். அதுவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு இலையுமா வந்து நல்லா கழுவிக்கிடலாம். ஸோ இந்த கீரை மட்டும் இல்லை, எல்லா கீரையுமே வந்து இதே ப்ராசஸ் தான். கீரை வாங்கி 1 நாள் இல்லை 2 நாளுக்குள்ளே நம்ம சமைச்சிடணும். இல்லைனா வந்து அது வாடி அதோடய ஃப்ரெஷ்னஸும் அதோட சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால் வாங்கி 1 நாளோ இல்லை 2 நாள்லேயும் நம்ம வந்து சமைச்சிடணுங்க. நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் வந்து நான் முருங்கைக்கீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை தான் வாங்குறது உண்டு. எப்போமாவது தான் வந்து பாலக்கீரை வாங்குவேன். ஸோ வந்து முருங்கைக்கீரையில் வந்து ஏகப்பட்ட அயன் கண்டென்ட் உண்டு. அப்படிங்கிறதுனால வந்து முருங்கைக்கீரை வாரத்தில் 2 நாளாவது எடுத்துக்கணும். ஸோ கீரையே வந்து வாரத்தில் 2 நாள் கம்பல்சரியாக எடுக்கணும். அயன் கண்டென்ட் உள்ள கீரைகள் இந்த மாதிரி முருங்கைக்கீரைலாம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, அப்புறமா வந்து நம்ம ஹீமோக்ளோபின்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து இந்த முருங்கைக்கீரை உதவி பண்ணுது. ஸோ மேக்ஸிமம் வந்து உணவுகளில் வந்து கீரைகள் வாரத்தில் 2 தடவையாவது எடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொரு இலைகளாக அது மாதிரி தனித்தனியாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிடணும். ஸோ இந்த கீரைக்கு மட்டும் இல்லை, எல்லா கீரைக்குமே இதே ப்ரொசீஜர் தான். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கீரையை ஃபுல்லாக வந்து அந்த குப்பைகள், வேஸ்டேஜ்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். அந்த மஞ்சள் இலைகளை எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து கையோடையே வந்து நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இஃப் இன்கேஸ் நீங்கள் ஆஃபீஸ் போகிற லேடிஸாக இருந்தால் நீங்கள் வெஜிடபிள்ஸ் இதை மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மார்னிங்கோ இல்லை ஆஃப்டர்நூனோ நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரலாம். நீங்கள் வந்து நைட்டு வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்க்குன்னு தனியாக வந்து ஒரு நேரம் ஒதுக்கி இதை மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு குக்கிங் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. வந்து முருங்கைக்கீரையை பார்த்திங்கன்னா வந்து நம்ம முன்னாடி வச்சு இப்படி குப்பை பார்க்கக்கூடாது. ஸோ திருப்பி வச்சு ஏதாவது பூச்சி, ஸ்பைடர், ஏதாவது எட்டுக்கால் பூச்சிலாம் வந்து முருங்கைக்கீரையெல்லாம் ஏகப்பட்டது வரும். அந்த முருங்கைக்கீரையை திருப்பி வச்சு நம்ம இப்படி உருகணும். அப்போ தான் வந்து பின்னாடி வந்து நமக்கு ஏதாவது பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ ஃப்ரண்ட்லேயும் பார்க்கணும், முருங்கைக்கீரையை திருப்பி வச்சும் பார்க்கணும். அப்படி தான் வந்து நம்ம முருங்கைக்கீரையில் உள்ள அந்த காம்பை வந்து ஆஞ்சிக்கிடணுங்க. ஸோ அவ்வளோதான், கையோட உரிமையாச்சு நம்மளும். இந்த மாதிரி வாஷ் பண்ணி உருவி வச்சிட்டோம்னா ரொம்ப பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து 2 டேஸ்க்குள்ளே சமைச்சிடலாம் இதை. ஸோ ரொம்ப நாள் வந்து இதை நான் வச்சுருக்க மாட்டேன். 1 டே இல்லை 2 டேக்குள்ளே செஞ்சுடுவேன். எந்த கீரையுமே அப்படி தாங்க. ஸோ வாங்கி 1 நாளோ இல்லை 2 நாளோ நீங்கள் வந்து கீரைகளை தான் ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இஞ்சியுமே அதே மாதிரி தான் நல்லா மண் போக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை மாதிரி டவலில் போட்டு உலர வச்சுருங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா துடத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்ல கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஸோ மண்ணே இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. நல்லா இதை மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து டிஷ்யூ அடியில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எக்ஸஸாக வந்து வாட்டர் இருந்தாலும் வந்து அந்த டிஷ்யூஸ் வந்து உங்களுக்கு அந்த சக் பண்ணிடும், அதோட அந்த தண்ணியை வந்து உறிஞ்சிடும். ஸோ மாய்ஸ்சர் கண்டென்ட் வந்து நமக்கு வந்து அதிக அளவில் இல்லைன்னா இஞ்சி வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் ஆர்டினரியாக எப்படி ஸ்டோர் பண்ணாலும் 1 மந்த் வரைக்குமே இருக்கும். நல்லா அந்த காம்புலேருந்து ஃபுல் லீவ்ஸையும் எடுத்துடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நல்லா இலையை ஃபுல்லாக உலர வச்சுட்டு இது மாதிரி கண்டெய்னரில் டிஷ்யூஸ் போட்டுட்டு இலை வந்து நல்லா ட்ரை ஆனதும் வேஸ்ட்டாக உள்ள இலை, பூச்சி தாக்குன இலை, அதுக்கப்புறமா பூச்சி உள்ள இலை, இந்த மாதிரி இலைகள் எல்லாத்தையுமே வேஸ்ட்டாக உள்ள இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலை இலைகளை வந்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு 1 மந்த் வரைக்குமே வரும். ஸோ அழுகாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து அந்த இலை வந்து 1 மந்த்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி கருப்பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. ரொம்ப நாள் யூஸ் பண்ணணுமா வந்து நீங்கள் வந்து சன் ட்ரை பண்ணிடலாம். நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் கண்டெய்னரில். ஸோ பச்சை மிளகா வந்து இந்த பச்சை மிளகாவோட காம்பு இருக்கு இல்லையா, அதில் அந்த காம்பு வந்து இப்போ கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா வந்து அழுக ஆரம்பிச்சிடும் பச்சை மிளகா. ஸோ காம்பு ஃபுல்லாக கிள்ளி எடுத்துகிட்டு கண்டெய்னரில் டிஷ்யூ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. ஸோ டிஷ்யூ போட்டு ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு வெஜிடபிள்ஸில் உள்ள எக்ஸஸ் வாட்டர் எல்லாத்தையுமே வந்து அதை எடுத்துடுது. ஸோ அழுகாமல் பார்த்துக்கும். கொஞ்ச நாள் வந்து அது பாட்டுக்கு இருக்கும். ஸோ இருக்கிற பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இப்படி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம 15 டேஸ் வரைக்கும் அது பாட்டுக்கு இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் நமக்கு. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக உள்ளது பார்த்திங்கன்னா வந்து பழுக்க மட்டும்தான் செய்யும் பச்சை மிளகாவிலேயே, நமக்கு காஞ்சி போகாது. அப்புறமா இந்த அழுகி போகாது. இப்போ பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி சமையலோட அந்த ஹெட்டே பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி இந்த மாதிரி ரொம்ப இலைங்க தான். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு வேரை ஃபுல்லாக கட் பண்ணி அந்த அழுகின இலை ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபை பண்ணிங்கன்னா அதை எல்லாத்தையுமே எடுத்துடுங்க. ஸோ வந்து அந்த வேரை கட் பண்ணிட்டீங்கன்னாலே 1 வீக்குக்குள்ளே வந்து இலை வந்து பழுத்துரும். ஸோ வேரை கட் பண்ணிட்டீங்கன்னாலே நீங்கள் வந்து 1 வீக்குக்குள்ளே வந்து அந்த கொத்தமல்லி இலை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணிடணும். இல்லைனா வந்து அது பழுத்து அதோட வாசமே இல்லாமல் போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா நான் 1 வீக்குக்கு ஒன்ஸ் தான் வந்து கொத்தமல்லி இலை வாங்குவேன். வாங்கி 1 வீக்குள்ளேயே அது ஃபுல்லாகவே நான் கன்சியூம் பண்ணி முடிச்சிடுவேன். நிறைய இருந்துச்சுன்னா வந்து துவையலோ சட்னியோ ஏதாவது பண்ணிடுவேன். ஸோ 1 வீக்குக்கு மேலே வந்து கோரியாண்டர் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அதில் வந்து அதோட வாசமே இருக்காது. பெஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா 1 வீக்குக்கு ஒன்ஸ் வந்து இதை மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ புதினா இலையுமே அதே மாதிரி தான். புதினா இலை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி வைக்கக்கூடாது. கொத்தமல்லி புதினா பொறுத்த வரைக்கும் வாஷ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அழுகி போயிடும். ஸோ வாஷ் பண்ணாமல் ஜஸ்ட்டு இலையை மட்டும் கிள்ளி இது மாதிரி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. ஸோ இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு இலை வந்து கொஞ்சம் ஒரு வாரம் வரைக்குமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு மேலே அதோடய ஸ்மெல் இருக்காது புதினா கொத்தமல்லியில். ஸோ 1 வீக்குக்குள்ளே வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணி முடிச்சிடணும். இல்லைனா வந்து புதினா இலை வந்து சட்டுன்னு கருத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ ரொம்ப இலையுமே அதே மாதிரி தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்டோர் பண்ணிங்கன்னா நான்வெஜ் ஏதாவது பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாசமாக இருக்கும். ஸோ புதினா கொத்தமல்லிக்கு இந்த டிப் தான். ஃப்ரூட்ஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே கூடாது. ஃப்ரூட்ஸ் எப்போவுமே வந்து வெளியில் தான் வைக்கணும். எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் ஓகே தான். ஸோ பொமிக்ரானட், பனானாஸ், அதுக்கப்புறம் ஆப்பிள்ஸ், எந்த ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் வந்து நல்லா காற்றோட்டமாக ஈக்கள் வந்து மொக்காத அளவுக்கு இதை மாதிரி காற்றோட்டமாக வச்சு இதை மாதிரி நெட் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் கன்சியூம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ எடுத்த வெஜிடபிள்ஸ், அதாவது அடுக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதை நீட்டாக வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். ஸோ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாமே ஒரு ரேக்கில் வச்சுருக்கேன். அண்ட் வந்து நன்னாரி சர்பத்துக்கு பக்கத்துலேயே வந்து லெமனை வச்சுருக்கேன் நான். ஸோ அவ்வளோதான். அண்ட் வந்து நம்ம வெஜிடபிள் பேஸ்கெட்டை வந்து நீட்டாக வந்து எடுத்த இடத்துல வச்சிட வேண்டியது தான். ஸோ 1 வீக்குக்கு ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பிளான் பண்ணி வெஜிடபிள்ஸ் வாங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வீக்லி தேவைப்படக்கூடிய இஞ்சி பூண்டையும் வந்து நம்ம உரித்து வச்சிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கிச்சனில் வந்து குக் பண்ணுறதுக்கு. ஸோ பூண்டை வந்து 1 வீக்குக்குன்னு நான் உரித்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 15 டேஸ் வரைக்குமே வரும். ஸோ பாதி பூண்டை வந்து குழம்புக்குன்னு தனியாக எடுத்து வச்சுடுவேன். அண்டு பாதி பூண்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி கண்டெய்னரில் பூண்டை ஸ்டோர் பண்ணிவிடுவேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய பூண்டை பார்த்திங்கன்னா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ 1:3 ரேஷியோவில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும். ஸோ ஒரு பங்கு வந்து இஞ்சி, 3 பங்கு வந்து பூண்டு, இந்த ரேஷியோவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாசமாக காரமும் ரொம்ப இல்லாமல் இருக்கும்.
ஸோ இதை மிக்ஸி ஜாரில் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா வந்து எண்ணெய்க்கு பதிலாக தண்ணிக்கு பதிலாக பார்த்திங்கன்னா வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றினா நமக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி வந்து நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ 1 வீக்குக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம அரைச்சாச்சு. ஸோ பாருங்கள், நல்லா மையாக இது மாதிரி அரைச்சாச்சு. ஸோ இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா அதோட வாசம் வந்து நமக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி முடிச்சுட்டு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். ஸோ 1 வீக்லேருந்து ஒரு 15 டேஸ் வரைக்குமே உங்களுக்கு இந்த இஞ்சி பூண்டு வந்து ஸ்டேபிளாக ரிமைனிங்காக இருக்கும். ஸோ வந்து சின்ன வெங்காயத்தையும் அதே மாதிரி உரிச்சு 1 வீக்குக்குன்னு உரிச்சு வச்சிட்டோம்னா வந்து நமக்கு குக்கிங்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நான் அதை வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ வந்து தேங்காவுமே அதே மாதிரி தான் 1 வீக்குக்கு தேவையான தேங்காவை நீங்கள் துருவி வச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரோ இல்லைனா வந்துட்டு கிளாஸ் கண்டெய்னர்லேயோ நீங்கள் வந்து துருவி இதை மாதிரி ஸ்டோர் பண்ணிடணும். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் வந்து ஒரு 4 டேஸ் வரும். நீங்கள் துருவியும் வச்சுக்கலாம், இல்லைனா க்யூப்ஸ் மாதிரியும் போட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை மாதிரி க்ளோஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட வேண்டியதான். ஸோ 1 வீக்குங்கிறதுனால நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஸோ அந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஃபார் பட்டருக்காக வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அபீஸ் குக்கிங்ஸ் அண்ட் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ இந்த ஆர்கனைசேஷன் ஐடியாஸ் உங்களுக்கு எந்த வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிங்க. மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.